சிவகாசி மறுபக்கம் குட்டி ஜப்பான்னு பெருமையா பேசுறோம். பெரிய பெரிய முதலாளிகள்லாம் வாழ்ற அதே ஊர்ல தான் இந்த தொழிலாளியும் வாழ்றாங்க. காலையில எந்திரிச்சு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு வேலைக்கு வந்தாங்கன்னா உயிரோட வீடு திரும்புமா மாட்டோமா அப்படிங்கிற அளவுக்கு இந்த தொழில ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சுதான் அவங்க வேலைக்கு வராங்க. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சம்பளத்தை ஏத்தி கொடுத்துட்டா மறுபடியும் வேலைக்கு வரமாட்டாங்களோன்னு நினைப்பாங்களா, இல்ல இவங்களுக்கெல்லாம் சம்பளத்தை ஏத்தி கொடுத்துட்டோம்னா இவங்களும் வசதி ஆயிடுவாங்களோன்னு நினைப்பாங்களோ தெரியல. இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிற அந்த மக்களுக்கு கொஞ்சம் சம்பளத்தை ஏத்தி கொடுக்கலாம்.